ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் அரவன். அர்பன் லெஜண்டில் நம்ம பார்க்க போகிறது கொரியாவோட அர்பன் லெஜண்டான தி எலவேட்டர் மேன் அப்படின்ற கதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். பேரை கேட்டதுமே தெரிஞ்சிருக்கும், இது லிஃப்ட்டில் நடந்த ஒரு அமானுஷ்யமான விஷயம் தானே. அங்கிருந்த அடுக்குமாடி குடியிருப்புகளில் ஒரு 14வது மாடியில் ஹருக்கோன்ற ஒரு பொண்ணு இருந்தா. எப்பவும் போல் அவள் கிளாஸ் முடிச்சுட்டு ஒரு நாள் வரும்போது அவளோட அப்பார்ட்மெண்ட்டு கீழே யாருமே இல்லை. அவளுக்கு ஒரே ஆச்சரியமாக இருக்கு. திடீர்னு அவள் பயந்து அங்கேருந்து லிஃப்ட்டுக்குள்ளே போகிறா. லிஃப்ட்டுக்குள்ளே போயிட்டு அவள் போக வேண்டிய 14வது மாடி அழுத்துறா. லிஃப்ட்டு மூடுது. அப்போ திடீர்னு ஒரு கை வந்து அந்த லிஃப்ட் நிப்பாட்டுது. அங்கே ஒரு பையன் நிற்கிறான். அவன் ரொம்பவே வித்தியாசமாக இருக்கான் பார்க்குறதுக்கு. இவளும் ஒரு பயத்தோட கொஞ்சம் பின்னாடி தள்ளி நிற்கிறா. அவன் லிஃப்ட்டுக்குள்ளே ஏறினதும் அந்த பொண்ணை பார்த்து, நீ 14th ஃப்ளோர் போறியா அப்படின்னு கேட்குறான். அதுக்கு அந்த பொண்ணும் பயந்துக்கிட்டு ஆமாம் அப்படின்னு பதில் சொல்கிறான். அவன் உடனே அந்த பொண்ணை பார்த்து, நான் 13th ஃப்ளோர் போகிறேன் அப்படின்னு ஒரு மாதிரி சொல்லிட்டு திரும்பி நின்றுக்கிறான். அந்த பொண்ணும் பயத்தோட அவனை பார்த்துட்டு நிற்கிறா. லிஃப்ட் மெதுவாக நகருது. அந்த லிஃப்ட் 13வது மாடிக்கு போகுது. லிஃப்டோட கதவும் திறக்குது. அந்த பையன் அப்படியே வெளியே போகிறான். வெளியே போனவன் தன்னோட கையில் ஒரு பெரிய கத்தியை வச்சுக்கிட்டு அந்த பொண்ணை பார்த்து திரும்பி, நான் உனக்காக மேலே காத்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி வித்தியாசமாக சிரிக்கிறான். அந்த பொண்ணுக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல. அவன் நேராக பக்கத்தில் இந்த படியை நோக்கி ஓடுறான். லிஃப்டோட கதவை மூடுது. அந்த பொண்ணு என்னென்னமோ பண்ணி பார்க்குறான். அந்த லிஃப்ட் நிற்க மாட்டேங்குது. அந்த லிஃப்ட்டும் 14வது மாடிக்கு போகுது. கதவு திறக்குது. அந்த பையன் அங்கே கையில் கத்தியோடு நின்றுக்கிட்டு இருக்கான். முகத்தில் ஒரு கொடூரமான சிரிப்போட அவன் மெல்ல அந்த லிஃப்ட்டுக்குள்ளே வரான். அந்த பொண்ணு கத்துறா. அங்கே யாருமே இல்லை. அங்கேயே அந்த பையன் அந்த பொண்ணை கொன்னுடுறான். இதுதான் தி எலவேட்டர் மேன் அப்படின்னு சொல்லப்படுற கதை. இது ஆக்சுவலாக என்னென்னா, 1950க்கு முன்னாடி இருந்த லிஃப்ட்டுகள் எதுலேயுமே எமர்ஜென்சி ஸ்டாப் பட்டன் கிடையாது. இந்த அர்பன் லெஜண்ட் கூட இந்த எமர்ஜென்சி ஸ்டாப் பட்டன் வந்ததுக்கு ஒரு காரணமாக இருக்கலாம். ஏன்னா 1950களுக்கு அந்த டைமில் தான் இந்த அர்பன் லெஜண்டும் ஃபேமஸ் ஆச்சு. அப்போ தான் லிஃப்ட்டில் எமர்ஜென்சி பட்டன் வந்தது. இது உண்மை கதையாக கூட இருக்கலாம், இல்லை அர்பன் லெஜண்டாக கூட இருக்கலாம். இப்போ நீங்கள் லிஃப்ட்டில் போயிட்டுருக்கீங்க. அப்போ ரொம்பவே வித்தியாசமான ஒருத்தன் அந்த லிஃப்ட்டில் ஏறுறான். இந்த கதையில் வர மாதிரி அவனும் உங்களுக்கு முன்னாடி ஃப்ளோரில் இறங்குறான். அப்போ அவன் உங்களை பார்த்து சொல்கிறான், நான் உனக்காக மேலே காத்திருக்கேன் அப்படின்னு. அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க?